ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தினமட்டு வந்திருக்கோம். இதில் மரத்தை பாருங்கள், கொஞ்சம் இடைஞ்சலாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வேலி வேறு வச்சுட்டாங்க, பக்கத்தில் லைன் வேறு இருக்குது. அப்படியே விட்டுட்டாலும் மாடியில் விழுந்துடும். அதனால் ஏறி விட்டு தான் வெட்டலாம். மெயினாக கீழே உடச்சி விடலாம், கீழே செப்டி டேங்க் வேறு இருக்குது. அதனால் விட்டு தான் வெட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காக வந்திருக்கோம். இது எந்த ஊர்னா திருச்சி தாம்பலம், பட்டுக்கோட்டிலேருந்து ஒரு 15 கிலோமீட்ரு. நம்மளுக்கு ஃபோன் அடித்து, தம்பி நம்மளுக்கு ஒரு தினமரம் வெட்டணும், பாதுகாப்பான முறையில் வெட்டி விடுங்க அப்படின்னு நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. இன்றைக்கி வந்திருக்கோம். இது எப்படின்னா, நீளமாக போட முடியாது, எல்லாம் ரெண்டு அடி பீஸாக தான் போட்டு கீழே ஓரமாக போட போகிறோம். நாங்கள் மரத்தை எப்படி வெட்டுறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நாங்கள் பார்க்குற வேலை பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டேன் போட்டேண்ணா வாங்கி விட மரத்தை நீளமாக எடுத்துக்கணுமா சின்ன போட்டுருச்சா வேணா பெருசு வேணாமா அதுவும் வேலைக்கு தான் போட்டேன் போடுதா ஏன் அடியோட இது பண்ணிக்கங்க அப்படி தள்ளி விட்டு போட நான் உங்களுக்கு உருவா மாட்டி தர்றேன் வேஸ்டா போயிடும் மரம் இதை யூஸ் பண்ணிக்க யாரையும் கொடுத்துருங்க மரத்தை பொறுத்து இருக்கு Ada